சோ நம்ம நேயர் ராம் அப்படின்ற ஒருத்தர் கேட்டிருக்காரு, இரவில் தூங்குவதற்கு முன் இருமல் வருகிறது, பிறகு சரியாகி விடுகிறது, இதற்கு என்ன முத்திரை? சோ அதுக்காக இதுவும் அதை செஞ்சு நம்ம இந்த முத்திரையும் செஞ்சுக்கலாம். ஓகே, இரவு தூங்கும் போது இருமல் வருது அப்படின்றது வந்து கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடிய விஷயம் தான் அது. என்னன்னா வயிற்றுல வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜீரணம் சரியா இல்லை, மலம் சரியா கழியல, அல்லது காத்து அபானன் வந்து மேலே ஏறுது அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு இருமல் வரும். இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும் அப்படி இருமல் வருது அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும்னா அபான முத்திரை செய்யணும், அது கூட லிங்க முத்திரை பண்ணணும், அதுக்கு அடுத்தது உஷ்ணசீர் முத்திரைன்னு ஒரு முத்திரை, இந்த முத்திரை பண்ணணும். இந்த 3 முத்திரை பண்ணும்போது உடம்புல வந்து தேவையான மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணும். முடிந்தால் ஒரு ஏலக்காயை எடுத்து வாயில வச்சு மென்னு அப்படியே அந்த சாறு மட்டும் முழுங்கிட்டு இருந்தாலும் அந்த இருமல் குறையும். இந்த 3 முத்திரை கண்டினியூஸா நீங்க முதல்ல சொன்ன மாதிரி பண்ணணும். அதாவது நம்ம ஏன் 3 முத்திரை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நோய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்ப வந்து ஒரு அறிகுறி, இப்ப வந்து திடீர்னு வந்து ஒரு தும்மல் வருது அப்படின்னா அந்த தும்மலை போக்குறதுக்கு நம்ம இப்படி செஞ்சா போதும். ஆனா இது ஒரு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, தினந்தோறும் வருது அப்படின்னா அது ஒரு நோய் பிரிவாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஒரு நோய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுடைய மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு நோய்க்கும் 3 காரணங்கள், அதாவது வாத பித்த கபம், சரிங்களா? ஸோ அந்த 3 வாதம் பித்தம் கபம் 3 நாடிக்கும் நம்ம வந்து சரியான விகிதத்துல முத்திரைகளை தேர்ந்தெடுத்து செஞ்சோம்னா அந்த நோய் வந்து குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நோய் கட்டுப்படுவதற்கு இதெல்லாம் தேவையில்லை, நோய் குணமாவதற்கு இந்த 3 முத்திரைகளை செய்ய வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். சஹா டிவில மாஸ்டர் சஹாநாதன் மற்றும் பல மாஸ்டர்கள் இணைந்து உங்களுக்காகவே பிரத்யேகமா பல அப்லிஃப்டிங் ப்ரோக்ராம்ஸை வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம சஹா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.